கர்த்தாவே, நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி உம்முடைய நாமத்தை என்றென்றைக்கும் தொழுது கொள்ளுவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தாவீது புறப்பட்டு அவர்களுக்கு எதிர்கொண்டு போய் அவர்களுக்கு உத்தரவு கொடுத்து, நீங்கள் எனக்கு உதவி செய்ய சமாதானமாய் என்னிடத்தில் வந்தீர்களானால் என் இருதயம் உங்களோடு இசைந்திருக்கும். என் கையில் கொடுமை இல்லாதிருக்க என்னை என் சத்துருக்களுக்கு காட்டிக் கொடுக்க வந்தீர்களே ஆகில் நம்முடைய பிதாக்களின் தேவன் அதை பார்த்து கண்டிப்பாராக என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரிடத்தில் ஒப்படைத்து விடுவோம் என்பதே. தாவீது ராஜாவாக எருசலேமில் ஆட்சி செய்யும் போது அநேகம் யுத்த வீரர்களும் பலவான்களும் அவனிடத்தில் தங்களை சேர்த்து கொள்ளும்படிக்கு வந்தார்கள். ஒரு காலத்தில் சவுல் ராஜா தாவீதின் மேல் பிரியமாயிருந்தாலும் தாவீதை கொல்லும்படிக்கு நிறையவே முயற்சி செய்தான். அதே போல தாவீதுக்கு எதிரிகளும் அதிகமாகவே இருந்தார்கள். இதையெல்லாம் தாவீது தன் அனுபவத்தில் பார்த்து இருக்கிறான். தாவீது ராஜாவாகும் போது கூட 10 கோத்திரத்தார் அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. 2 கோத்திரத்தார் மட்டுமே அவனை ராஜாவாக அங்கீகரித்தார்கள். அதற்கு பிறகு 10 கோத்திரத்தாரும் சமாதானமாக வந்து அவனுக்கு ஆதரவு கொடுத்த போதுதான் முழு இஸ்ரவேலுக்கும் தாவீது அரசனானார். அதனால்தான் இன்றைய வசனத்தில் தாவீது, நீங்கள் எனக்கு உதவி செய்ய சமாதானமாய் என்னிடத்தில் வந்தீர்களானால் என் இருதயம் உங்களோடு இசைந்திருக்கும். என் கைகளில் கொடுமை இல்லாதிருக்க என்னை என் சத்துருக்களுக்கு காட்டிக் கொடுக்க வந்தீர்களே ஆகில் நம்முடைய பிதாக்களின் தேவன் அதை பார்த்து உங்களை கண்டிப்பாராக என்றான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நண்பனை போலவே கூடவே இருந்து கொண்டு நம்முடைய விரோதிகளிடத்தில் நம்மை காட்டிக் கொடுப்பவர்கள் அநேகர் இருக்கக்கூடும். இப்படிப்பட்டவர்களை நம்மால் கட்டுப்படுத்தவே நம்மால் முடியாமல் போய்விடும். ஆனால் தாவீதை போல நாமும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய கரங்களில் சத்துருக்களை, விரோதிகளை ஒப்பு கொடுத்து விடுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் உம்மையே சார்ந்து கொண்டு எங்களுடைய முழு வாழ்க்கையையுமே உம்முடைய கரங்களில் ஒப்படைத்து சமாதானமாக ஜீவிக்க நீர் கிருபையையும் பலனையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.